kaakaikutom ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் கிளாஸஸ். இது முழுக்க ஆன்லைன் கிளாஸஸ் தாங்க. நாங்கள் பேட்ச் 1 பேட்ச் 2ன்னு சொல்லி 5லேருந்து 17 வயசு குழந்தைங்களுக்கு வந்து கிளாஸ் எடுத்துகிட்ருக்கோம். இப்போ புதுசாக பேட்ச் 3ன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். 18 வயசுக்கு மேலே இருக்கவங்க எல்லாருமே இந்த கிளாஸஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்களும் ஜாயின் பண்ண நினைக்கிறீங்களா? ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரும் வாய்ஸும் சென்ட் பண்ணுங்கள். காற்று தான் அடிக்குது, ஆனால் மழை வர மாட்டேங்குது. வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொண்டு போய் கடைக்காவது கொடுத்துர்லாம் அப்படின்னு. அவ்வளோதான் குழம்பு நல்லா மொறுன்னு எடுத்துருவேன். இது நான் கஞ்சி எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு காட்டியிருக்கேன். உங்களுக்கு இப்போ இவருக்கு இப்படி சொருகணுமா போதும், க்ளீனாக வந்துடும் பாருங்க. உள்ளே ஓடிட்டுருக்கு, அந்த டைமில் வெளியில் சவுண்டு பாருங்கள் எப்படி கேட்குதுன்னு சொல்லி. அதனால் இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டு லஞ்ச். எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம காக்காய்க்குட்டம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இன்றைக்கி வந்து காலையிலேருந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. காலையில் டிஃபனுக்கு வந்து ஒரு சாம்பார் வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த சாம்பார் தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன் நான். அது ரொம்ப எங்கள் அம்மா எனக்கு கற்றுக் கொடுத்த ஸ்பெஷல் சாம்பார் தான். ஆனால் ஈஸியானது தான், ஈஸியாக செஞ்சிடலாம். அதுதான் உங்களுக்கு செஞ்சு காட்டலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ரெண்டாவது வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்து சுகர் பேஷண்ட்டுங்கிறதுனால அவருக்கு நான் ரெகுலராக எப்படி வந்து டிஃபன் கொடுக்குறேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காட்டலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வாங்க வீடியோ போய் பார்க்கலாம். அப்பா, எங்கள் ஊரில் பயங்கர மழைங்க. ஒரு எவ்வளோ காற்றடிக்குதுன்னு. வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற மாமரம் அப்படியே கீழே சாஞ்சிட மாட்டேங்குது, அவ்வளோ இதாக காற்றடிக்குது. காற்று தான் அடிக்குது, ஆனால் மழை வர மாட்டேங்குது. சரியான காற்று தான். காற்றடிக்க அடிக்க பயமாக இருக்குது வேறு, அவ்வளோ காற்றடிக்குது. நேற்றுக்கு பேஞ்ச மழையில் எல்லா நெல்லிக்காயும் கொட்டி போச்சு பாருங்கள். ஒரு மூட்டை நெல்லிக்காய், ஒரு சட்டி நிறக்க நெல்லிக்காய். இருக்கிற காய் நல்லா திரண்டு இருக்கவும் எல்லா நெல்லிக்காயும் கொட்டி போச்சு. சரி, ஏன் இது வச்சுட்டு வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொண்டு போய் கடைக்காவது கொடுத்துர்லாம் அப்படின்னு இப்போ எடுத்து வச்சிட்ருக்கோம் எல்லாத்தையுமே. எடுங்க, எலுமிச்சை காய் சைஸுக்கு இருக்குதுல ஒரு காய் ஒன்று. ஏங்க இப்போ இந்த சைஸில் இருக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் கூட புளிக்கலைங்க, நல்லா இனிப்பாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா கொஞ்சம் கூட புளிப்பு வரல. எல்லா நெல்லிக்காயும் நல்ல பெரிய பெரிய நெல்லிக்காயாகவே இருக்குது பாருங்க. என்ன பண்ண முடியும் இவ்வளோ காய் வச்சுக்கிட்டு மட்டும் அப்படி இப்படிங்கிறீங்க? போய் வித்துட்டு மேல்காட்டில் என்னென்ன சாஞ்சிருக்கு பார்க்கலான்னு மேலே போனால் எனக்கு முன்னாடி இவங்க 3 பேர் ரங்குன்னு ஒடியாடுறாங்க பாருங்களேன். சரி வாங்க வாங்க போகலாம் வாங்க. அகத்தி மரமெல்லாம் ஒரு பாதிக்கு பாதி சாஞ்சிருச்சு. அகத்தி மரம்லாம் சாஞ்சிருச்சு. காற்று என்ன கொஞ்சமாக காற்றடிச்சிச்சு. அகத்தி மரம் சாஞ்சிருச்சு, 2-3 வாழைக்கட்டை சாஞ்சிருச்சு, வாழை மரம் சாஞ்சிருக்கு. இன்னும் போகலாம், போய் உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன சாஞ்சிருக்குன்னு சொல்லி. எல்லா நெல்லிக்காயும் பொலன்னு கொட்டி போச்சு பாருங்க. நம்ம மரத்தை ஆட்டி கீழே கொட்ட வேண்டியதுலாம் இல்லை, எல்லாமே சடன்னு அப்படியே கீழே ஃபுல்லாக கொட்டிருச்சு. அக்கா நான் காலைல எந்திரிச்சு மேல்காட்டுக்கு வரத்துக்குள்ளே அக்காவே எல்லாத்தையும் பொறுக்கி வச்சுட்டாங்க. அது பொறுக்குனது போக இப்போ பொறுக்கிறோம் பாருங்க. இப்போ கீழே கிடக்கிறது அங்கே 2 கிடக்குது பாருங்கண்ணா. இப்படி கீழே விழுந்த நெல்லிக்காய் எல்லாத்தையுமே எங்கள் வீட்டுக்கார் விற்கிறதுக்கு கொண்டு போனார் இல்லைங்களா, அது வந்து 1 கிலோ வந்து 30 ரூபாய்க்கு தாங்க எடுத்துக்கிட்டாங்க. எனக்கு கேட்கவும், அப்பா 30 ரூபாய்க்கு தான் எடுத்துக்கிட்டாங்களா, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு ஆகிப்போச்சு எனக்கு. ஆனால் நம்மக்கிட்ட விற்கும் போது மட்டும் 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க. என்ன கொடுமைங்க, நீங்களே சொல்லுங்கள். மழைக்கு எல்லா அகத்தி மரமும் பாதி மரம் சாஞ்சிருச்சு. அது எல்லாத்தையும் இப்போ வெட்டி எல்லாத்தையும் ஒரு பக்கமாக ஒதுங்க வச்சிட்ருக்கோம். வாழை மரம் தாங்க ஒரு 4-5 வாழை மரம் சாஞ்சிருச்சு. காய் பூட்டை வச்சதே சாஞ்சிருச்சு. ஒரு 3 தார் வேஸ்ட்டாக போயிடுச்சு. அது நல்லாவே காய் முத்துறதுக்கு முன்னாடியே சாஞ்சு போகவும் அப்படி வேஸ்ட்டாக போயிடுச்சு. எங்களுக்கு பரவாயில்லைங்க, ஒரு 4 மரமோ 5 மரமோ தான் வாழை மரம் சாஞ்சிருச்சு.
எல்லாம் அகத்தி மரம் தான் நிறையா சாஞ்சு போயிடுச்சு. ஆனால் வந்து ஓமலூர், தீவட்டிப்பட்டி அந்த சைட்லாம் வந்து 500 மரம் 600 மரத்துக்கு மேலே சாஞ்சிருச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. வாழை மரம் மட்டும் இல்லைங்க, அவங்களது வந்து தென்னை மரமும் சாஞ்சிருச்சு அப்படின்னாங்க. அதை கேட்கவே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. விவசாயம் செய்யறதுக்கு எவ்வளோ சவால்களை சந்திக்கிறதா இருக்குது பாருங்க. ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சுங்க அதை கேட்கவும். இன்றைக்கி வந்து பருப்பு சாம்பார் தான் வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். காலையில் டிஃபனுக்கு இதில் வந்து கத்திரிக்காய் போட்டு இந்த சாம்பார் வைப்பாங்க. ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. அது எப்படி வைக்கிறதுன்னு வச்சு காட்டுறேன் நான் இன்றைக்கி. இந்த பருப்பு வந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டேன் நான், சீக்கிரமாக வெந்துடும் அப்படிங்கிறதுக்காக. இந்த பருப்பில் வந்து ஒரு 4 பூண்டு போட்டுக்கலாம். ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், கூட சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் எப்பவும் போல் மஞ்சத்தூள் கொஞ்சம், அப்புறம் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் எப்போவுமே பருப்புன்னு வேக வச்சாலே 1 ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்திக்குவேன், அதனால் விளக்கெண்ணெய் சேர்த்திக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு நம்ம ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் வந்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கலாம் பருப்பை. ஓகே. இதே குக்கர் பாத்திரத்திலே வந்து நம்ம கத்திரிக்காயை வந்து போட்டு வேக வச்சுக்கலாம். போடு தம்பி, இந்த கத்திரிக்காய் போடு. முதல்ல அடுப்பை பற்ற வைக்கணும். அடுத்தது கத்திரிக்காய். பாருங்கள், கத்திரிக்காயை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன் நான், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். போட்டுரு தம்பி, குட்டியாக இருக்குது. கத்திரிக்காய், அதுக்கப்புறம் கொஞ்சமாக சின்ன வெங்காயம். அதுக்கப்புறமேட்டு இந்த குழம்புக்கு காரமே வந்து நம்ம போடுற பச்சை மிளகா தாங்க, வேறு காரம் நம்ம போட போகிறதில்ல. அதனால் பச்சை மிளகா எவ்வளோ காரத்துக்கு தேவையோ அவ்வளோ தகுந்தபடி பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சிட வேண்டியது தான். போதும், நல்லா வேகட்டும். இப்போ கொஞ்சமாக வந்து இந்த கத்திரிக்காயில் வந்து உப்பும் மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இவ்வளோ உப்பு போடலாமா? போடு, உப்பு சேர்த்திக்கலாம் இப்போ. ஓகே. இப்போ தண்ணி வந்து நான் பருப்பு வேக வச்ச தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குதுங்க, அதனால் தண்ணி வந்து இந்த பருப்பு தண்ணி கொஞ்சம் சேர்த்திக்கலாம் அது கூட. ஓகே. இப்போ இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். அரை ஸ்பூன் மட்டும் போடு, போதும். அரை ஸ்பூன் போடு. ஓகே. ஓகே, அவ்வளோதான். இப்போ இந்த கத்திரிக்காயும் மிளகா சின்ன வெங்காயம் 3 நல்லா வேகட்டுங்க. வெந்ததுக்கு அப்புறமேட்டு பருப்பு எடுத்து இது கூட சேர்த்திட வேண்டியது தான். அதுக்கப்புறம் திருகின தேங்காய் கொஞ்சம் சேர்த்துணும். இந்த சாம்பார் வந்து இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா அடிக்கடி வச்சு தருவாங்க. நீங்கள் ஒன்றும் செஞ்சு பாருங்கள். நான் ஃபுல்லாக செஞ்சுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் நான். இப்போ இது வேகட்டும். கத்திரிக்காய் 3/4 வாசிக்கு நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த டைமில் நம்ம பருப்பை வந்து அது கூட சேர்த்திக்கலாம். பருப்பு சேர்த்திக்கிட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நல்லா கெட்டியாகவே இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம் இது கூட. போதும். இப்போ இது கொஞ்ச நேரம் வேகட்டும் அப்படியே. சாம்பார் பாருங்கள், கரெக்டாக வெந்துருச்சு. அருமையாக இருக்குது. இப்போ இந்த டைமில் வந்து கொஞ்சமாக திருகின தேங்காயை போட்டுக்கலாம். ரொம்ப அதிகம் சேர்க்காதீங்க, கொஞ்சமாக போதும். அடுத்ததாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இருந்தால் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அவ்வளோதான். உப்பு வந்து சரியாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்குங்க. அவ்வளோதான். இப்போ சாம்பார் வந்து இட்லி தோசைக்கு இந்த அளவுக்கு இருந்தால் தான் எடுத்து ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், அதனால் இதோட போதும். இப்போ இதை இறக்கிட்டு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துர்லாம். இதுக்கு கல்லெண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக கல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு நம்ம எப்பவும் போல் தாளிக்கிற மாதிரி தான், என்ன கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு தாளிப்போம், அவ்வளோதான்.
கடுகு போட்டாச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து நம்ம குழம்புல ஊற்றிடலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து விகாஸ் தம்பி வந்து இன்னைக்கு தோசை சுடு தர போகிறான் எனக்கு. ஓகேவா? வாசமாக இருக்குது. இந்த தோசை ஏன் இவ்வளோ சிகப்பாக கலராக இருக்குதுன்னு நினைப்பீங்க. இந்த தோசை வந்து எங்கள் காட்டரிசி மாவு, அது வந்து புழுதிக்கார அரிசி, அதை நாங்கள் அன்பாலிஷ்டு பண்ணி நாங்கள் தோசை இட்லிக்கு ஊற வச்சதுனால அது வந்து சிகப்பு கலராக இருக்குது. அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. எவ்வளோ அசாதம் எடுக்கிறான் பாருங்க. இருக்கிறதுல இப்போ இந்த மாதிரி வெட்டிச்சுன்னா இந்த மாதிரி பிகாஸ் இந்த தோசை எனக்கு தானே? இல்லை, எனக்கு. ஏன்? ஆமாம், நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன்ல. எனக்கு தானே பசிக்குது ரொம்ப. சரி, இப்போ பாருங்க. எப்படி அழகாக எடுத்து அழகாக போடணுமா? எனக்கு என்ன இதில் பிரச்சனைனா, எல்லாம் கரெக்டாக எங்கள் அம்மா சர்க்கிளாக போட்டு நடுவில் திருப்புவாங்க. நான் சர்க்கிளாக போட்டுல நல்லா மொறுன்னு எடுத்துருவேன். நடுவில் திருப்பி போட மாட்டேன். இந்த மாதிரி ஏதோ இங்கே வருங்க ஓரமாக போய் ஒட்டிக்கும். போட தெரியல உனக்கு, இன்னும் ட்ரைனிங் பத்தல. ஆமாம். ஓகே, சரி, சீக்கிரம் சுட்டுட்டு ஓடியா. இது கொஞ்சம் இப்படி பண்ணா கொஞ்சம் மொறுன்னு வரும். வடிவேல் சார் சொல்கிற மாதிரி நல்லா நெய்யை எடுத்து அப்படியே சுற்றி அப்படியே போடணும். அப்புறம் மேலே கொஞ்சம் வைக்கணும். என்ன இவனை அடுப்புக்கிட்ட விட்டமாக்கா மறுபடியும் நம்ம அந்த அடுப்பை சுத்தமாக வந்து தொடச்சி தான் எடுக்கணும். அந்த அளவுக்கு மாவு தோசை சுடுறோன்னு அடுப்பையே நாஸ்தி பண்ணிடுவான். ஆனால் நல்ல தோசை சுட்டுருவேன். ஆனால் நல்லா நம்ம சலுப்பாக இருக்குதுன்னு ஒரு வேளை நம்ம தோசை ஏதாவது செய்யடான்ட்டோமா அப்புறம் நமக்கு 2 வேளை தான் நாம் செய்யணும். ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக நல்லா தோசை சுடுவார். எப்படி? தோசை ரெடி. போடு. ஓகே, இன்னும் 4 தோசை சுட்டு வந்துடும். இதில் என்ன சாப்பிட்னா எங்கள் அம்மா சுட்டுருவாங்க. மற்றவங்களுக்கு சுடும் போதெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு சுடும் போது பிஞ்சே வந்துடும். அவங்களுக்கு அது என்ன நமக்கு மட்டும் இப்படி வரும்னு நினைப்பாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு சுடும் போது எனக்கு நல்லாவே வராது, ஒரு மாதிரி ஒஸ்ட்டாகவே வரும். ஆனால் எனக்கு சுடும் போது நல்லா மொறுன்னு வந்துச்சு. அப்படியே எனக்கு அப்படியே மாற்றி சொல்கிறேன் நீ உனக்கு. உண்மையாலுமே நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கு நான் எது வந்திருக்கா இல்லையா? ஆமாம், அப்படிதான். எங்கள் வீட்டுக்காரோட காலை டிஃபன் வந்து நான் எப்படி செஞ்சு கொடுக்குறேன் அப்படிங்கிறதான் காட்டணும்னு நினச்சேன் நான். இன்றைக்கி வந்து தோசை, அதுக்கு வந்து சாம்பார், கத்திரிக்காய் பருப்பு போட்ட சாம்பார், அதுக்கப்புறமேட்டு வந்து ரத்தசாலி அந்த அரிசியில் செஞ்ச கஞ்சி. இது நான் கஞ்சி எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு காட்டியிருக்கேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பீன்ஸு, வெறும் பீன்ஸ் மட்டும் வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். இதில் எதுவும் தேங்காய்லாம் திருகி கொட்டல. அதுக்கப்புறம் பப்பாளி. ரெகுலராகவே நாங்கள் வந்து அவருக்கு இப்படியே தான் சாப்பாடு கொடுப்பேன் நான் காலையில் டிஃபனு. ஏன்னாக்கா ஏதாவது ஒரு பழம் நம்ம கட்டாயம் கொடுக்கணும். நம்ம சுகர் பேஷண்ட் அப்படிங்கிறதுனால ஒன்று கொய்யாக்காய் இல்லாட்டினா பப்பாளி, இந்த மாதிரி ஏதோ ஒரு ஃப்ரூட்ஸ் கொடுத்துருவேன் நான். அப்புறம் தானியம் ஏதோ ஒன்று வேக வச்சு கொடுப்பேன் நான். இப்போ இவருக்கு இப்படி கொடுக்கறதுனால தான் வந்து விகாஸுக்கும் லஞ்சுக்கு இதே தானியத்தை வந்து போட்டு கொடுத்துட்றது நான். அதனால தான் இதை நான் உங்கள்கிட்ட காட்டணும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படிங்கிறதுக்காக. இப்போ சாப்பிட போகிறார். இந்த சாம்பார் உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா பச்சை மிளகாய் போட்டு பருப்பில் போட்டாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வேறு நம்ம கத்திரிக்காய் போட்டிருக்கோங்களா கூட, அதுக்கு இட்லி தோசைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு ட்ரிப் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து எல்லா கமெண்ட்ஸ்லையுமே வந்து இந்த வேக்கம் கிளீனரை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தார். அதுக்காக வேண்டி இன்றைக்கி இந்த வேக்கம் கிளீனர் எப்படி சொருகி நாங்கள் எப்படி இது க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இன்றைக்கி இந்த டியூப் மட்டும்தாங்க கொடுத்தாங்க. இந்த டியூப் மட்டும்தான். ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து ஒவ்வொரு ப்ளக் பாயிண்ட் மட்டும் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இந்த ஹாலில் வந்து ஒரு ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அது வந்து இந்த இடத்துல இருக்குது. இதுதான் இந்த ப்ளக் பாயிண்ட்டு.
இதில் இருக்கு. இந்த டியூப்பை வந்து இதுக்குள்ளே சொருகணுமா போதும். அவ்வளோதான், ஆன் ஆயிடுச்சு. சத்தம் கேட்குதா? அவ்வளோதான். இது வச்சு இப்படியே நம்ம போக வேண்டியதாங்க. இந்த பைப்பு வந்து இந்த பைப்பு ஒரே பைப்பு தான். இது மட்டும் மாற்றுறதுக்கு ஒரு 3 ஐட்டம் கொடுத்தாங்க. ஸ்க்ரீனில் க்ளீன் பண்ணுறது, சோஃபாக்கு க்ளீன் பண்ணுறது, இது மாதிரி 3 ஐட்டம் நம்ம இதை கழட்டிட்டு மாற்றிக்கலாம். அது மாதிரி கொடுத்தாங்க. நாங்கள் வீட்டுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு இது ஒன்று மட்டும் தான் போட்டுக்கிறது. மற்றதெல்லாம் சின்ன சின்ன சைஸாக நீட்டமாக இருக்கும். அதெல்லாம் மேலே அந்த ஹோம் தேட்டர் ரூமில் கிடக்குது. நான் இப்போ இது யூஸ் பண்ணுறதே கிடையாது. அவ்வளோ நல்லா சுத்தமாக நீட்டாக க்ளீனாக வந்துடும் பாருங்க. நல்லா அழுத்தி இப்படி தேய்ச்சிட்டே. இப்போ வந்து இது வந்து பெட்ரூமில் வந்து இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இது சொருகின உடனே எப்படி ஆன் ஆகுது அப்படின்னாக்கா, நாங்கள் வெளியில் அந்த வேக்கம் கிளீனர் காட்டணும் இல்லைங்களா, அங்கே ஒரு ப்ளக் பாயிண்ட் இருக்குது. அது ப்ளக் பாயிண்ட் ஆன் பண்ணி வச்சுருக்கணும். நம்ம சுவிட்ச் போட்டிருந்தோமாக்கா இங்கே நம்ம ஒயரை டியூப்பை சொருகின உடனே ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிக்கும். அவ்வளோதான். இந்த டியூப் மட்டும்தாங்க வேலை. இந்த டியூப் மட்டும்தான். இந்த டியூப்பு பாருங்கள், இதுவே ஒரு ஹால் ஃபுல்லாக போகிற அளவுக்கு பெரிய சைஸாகவே இருக்குது. நல்லா ஒரு சந்து பொந்து எல்லாமே போடலாம். ஒரு 20 அடி இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த டியூப்பு. நல்லா பெரிய சைஸ் தான். அதனால் வந்து நமக்கு இந்த ரூம் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணுற அளவுக்கு இந்த டியூப்பு போகும். அவ்வளோ பெருசு இருக்குது டியூப் நல்லா. இது வந்து நாங்கள் வந்து கொரோனா டைமில் நல்லா யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி ஏதாவது ஃபங்க்ஷன் தான் யூஸ் பண்ணுறது. நம்ம வசதி இருக்கிறதுனால நாங்கள் வந்து ஜாஸ்தி இதை எடுத்து யூஸ் பண்ணுறதில்ல. அவளுக்கு இது வந்து யூஸ் பண்ண தெரியுறது இல்லைங்களா, நான் விளக்கமாரிலேயே கூட்டிக்கிறேன் போங்கக்கா அப்படின்னு அவள் வந்து யூஸ் பண்ணுறதே கிடையாது. அதனால தான் நாங்கள் இது பயன்படுத்தாமல் அப்படியே வச்சுருக்கோம். ஆனால் இது நல்ல யூஸ் தாங்க. இது இந்த ப்ளக் பாயிண்ட்டு நம்ம சொன்னால் தான் தெரியும் யாருக்காது. மற்றவங்களுக்கு யாருக்குமே இங்கே ப்ளக் பாயிண்ட் இருக்குதுன்னு கூட தெரியாது. இதே மாதிரியே எல்லா பெட்ரூம்லேயுமே இருக்குது இந்த மாதிரி ப்ளக் பாயிண்ட்டு. ஹால்லையும் இருக்குது, கிச்சனில், டைனிங் ஹாலில் ஒவ்வொரு இடத்துலையும் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஹாலுக்கு ஹால் ஃபுல்லாக ஹால்லேயே 2 இடத்துல கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கிச்சனில் ஒரு இடத்துல, இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் கொடுத்துருக்காங்க. இப்போ மிஷின் வந்து உள்ளே ஓடிட்டுருக்கு. அந்த டைமில் வெளியில் சவுண்டு பாருங்கள் எப்படி கேட்குதுன்னு சொல்லி. இந்த ப்ளக் பாயிண்ட்டு ஆன் பண்ணியிருக்கோம். இதிலிருந்து ஒயர் வந்து ப்ளக் பாயிண்ட்டு ஆன் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த ப்ளக் பாயிண்ட்டை ஆன் பண்ணதுனால அங்கே உள்ளே வந்து ஒர்க் ஆகுது. இங்கே சவுண்டு பாருங்கள், இங்கே மட்டும்தான் சவுண்டு கேட்குது நமக்கு. இங்கேருந்து அழுக்கெல்லாம் அங்கேருந்து உறிஞ்சி இது வழியே வந்து உள்ள ஒரு டியூபாட்ட அழுக்கு பியூரிஃபை பண்ணி இந்த இடத்துல இந்த பாக்ஸில் வந்துடுது. அதனால சவுண்டு கேட்குது. இங்கே தான் சவுண்டு கேட்கும். உள்ளே நமக்கு வீட்டுக்குள்ளார எந்த சவுண்டும் கேட்காது. இந்த கம்பெனியோடைய நேம் பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் இதை வந்து நெட்டில் போட்டு கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கம்பெனியோடைய கான்டாக்ட் கிடைக்கும் உங்களுக்கு. அது மூலிமா நீங்கள் வாங்கிக்கோங்க. நீங்கள் எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். ஏன்னா நான் வந்து எங்களுக்கு வந்து இந்த கேமரா ஃபிட்டிங் பண்ணிங்க வந்து இந்த மிஷினை வந்து கொண்டு கொடுத்துட்டு போனாங்க. ஆனால் நாங்கள் ஃபோன் பண்ணால் அவங்க எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க எப்படி வாங்குறது என்ன பண்ணுறதுன்னு கேட்கலான்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க. அவங்க கான்டாக்ட் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. அதனால் உங்களுக்கு இந்த நேம் போர்டையே உங்களுக்கு ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்க அனுப்புகிறேன். நீங்களே வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ தான் என்னால் முடியும். ஓகேவா? இப்போ வந்து இந்த வேக்கம் கிளீனரை பற்றி உங்களுக்கு கொஞ்சமாவது டீட்டெயில் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டீட்டெயிலை வச்சு நீங்கள் உங்களால் எப்படி வாங்க முடியுமோ அதை பற்றி தெரிஞ்சு வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னாக்கா, களி கிண்டிருக்கோம். கூட வந்து எல்லா கீரையுமே ஒன்றா போட்டு கடைஞ்சிருக்கோம். கீரை கடைசல் காட்டில் வந்து கும்மிட்டி கீரை, தொய்யக்கீரை, சிறுகீரை, அப்படி எல்லா கீரையுமே ஒன்றா போட்டு கடைஞ்சிருக்கோங்க. இதை வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம் நடுகாண்டை. இது வந்து அவரைக்கொட்டை கத்திரிக்காய் குழம்பு. இது வந்து நேத்திக்கு வச்சது இந்த குழம்பு, இன்றைக்கி வைக்கல. அதுக்கப்புறம் இது வந்து கீரை பொரியல். கீரை நிறையா வளர்ந்துருச்சிங்களா, அதனால் வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிறதுனால 2 கீரையும் ஒன்றா சேர்த்து பொரியலாக பண்ணியாச்சு. அதனால் இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டு லஞ்ச் மெனு. கப்பு கப்புன்னு நடிக்கிறார் எங்கள் வீட்டுக்காரர் களியை நல்லா உருட்டி சூப்பராக இருக்குதுங்களா? இது ஏன் நான் வந்து இதை லஞ்ச் மெனு காட்டுறேன் அப்படின்னாக்கா, வாரத்தில் ஒரு 2 நாள் இல்லை ஒரு 3 நாளாவது இந்த மாதிரி களி சாப்பிடுங்க. அது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது.
எங்கள் வீட்டில் எப்படி நாங்கள் ஒரு 3 நாளாவது களி கிண்டிடுவோம். அதுக்காக தான் நான் காட்டுறேன் நான். ஓகே, எனக்கு சாப்பாடு வெயிட்டிங்கில் இருக்குது, நான் சாப்பிட்டு வந்துடுறேன். இது வந்து விகாஸ் வந்து கீரையும் களி கொஞ்சம் கீரை பொரியல் வச்சுருக்கான். இந்த கீரையை நெய்யை வந்து உருக்கி ஊற்றுடா அப்படின்னு சொன்னாக்கா அது கேட்க மாட்டேன்னு அப்படியே முழுசாக ஊற்றிருக்கான். ஆனால் நெய்யை உருக்கி ஊற்றி தான் சாப்பிட்ணும், அதுதான் நல்லது உடம்புக்கு. என்னோட தம்பி, அதுக்குள்ளே உனக்கு என்ன அவசரம்? நெய்யை உருக்காமல் சாப்பிட்ற? பசிக்குது. அப்படியே நல்லா கீரையில் ஊற்றிட்டான். நல்லா இருக்குதா தம்பி? சூப்பராக இருக்குது. அம்மா எனக்கு கொஞ்சம் குழம்பு ஊற்றுங்க. கீரை கொஞ்சம் ஊற்றுங்க. கீரை குழம்பு. எல்லா கீரையும் கலந்து கடையவும் அவ்வளோ சூப்பராக இருக்குது கீரை கடைசியில். போதும். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது. நெய் ஊற்றினா தான் சூப்பராக இருக்கு. நெய் ஊற்றுங்க, நல்லெண்ணெய் ஊற்றாதீங்க. ஓகே, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன விஷயமாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாக்கா ஒரு லைக் ஒன்று கொடுங்க. அதுக்கப்புறம் மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். பாய். காக்காய்க்குட்டம் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் கிளாஸஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணுமா? ஸ்க்ரீனில் தெரிய இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் 5லேருந்து 17 வயசு குழந்தைங்களுக்கு வரைக்கும் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். இந்த கிளாஸஸ் முழுக்க ஆன்லைனில் தான் நடக்குது. வாட்ஸ்அப்பில் என்ன அனுப்பணும்னா உங்கள் குழந்தைங்களோட பேரும் அவங்களோட வயசும் அனுப்பணும். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். காக்கைக்குட்டத்தோடு சேர்த்து வர்ஷா vlog அப்படின்ற சேனலையும் வந்து நாங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் நீங்கள் எப்படி காக்கைக்குட்டத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி வர்ஷா vlogன்ற சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.